இந்த பின்மாறி வரப்போகிற இந்த கால இது எகிப்து தேசத்தை போல அல்ல. எகிப்துல நீ கண்ணீர் விட்டாய், எகிப்துல கஷ்டப்பட்டாய், பிரயாசப்பட்டாய், விதைத்தாய், வலிகள் இருந்தது, வேதனை இருந்தது, உன் கால்களால் மிதித்தாய், நீ பாய்ச்சினாய். அது சமபூமியா இருந்தாலும் கஷ்டம் உன்னை விட்டு போகவில்லை. ஆனால் இப்பொழுதோ நீ போகிற இடம் அது மலைகள் நிறைந்த தேசம், அது பள்ளத்தாக்கு நிறைந்த தேசம். இது இப்படிதான் இருக்கிறது. ஆனால் ஒன்றை சொல்லட்டுமா, எகிப்தில பட்ட பாடுகள் இங்கே இருக்காது. இந்த இடங்கள் கஷ்டமா இருந்தாலும், அலைகள் இருந்தாலும், பள்ளத்தாக்குகள் இருந்தாலும், இந்த தேசமோ பரலோகத்தின் மழையை குடிக்கிற தேசம். இந்த தேசமோ பரலோகத்தின் மழையை எதிர்பார்க்கிற தேசம். என் கால்களால் நடக்காது, உன் முயற்சிகள் அவசியப்படாது, உன் பிரயாசங்கள் அவசியப்படாது. வானங்கள் உனக்காக திறக்கும்.